Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆட்டோ டெக் தமிழ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுங்க. இது 190 லிட்டர்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங் கம்பைன் என்னென்னா ஃப்ரிட்ஜ் ரன்னே ஆகலை அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தேன், பவர் வருதானே, லேம்ப் எதுவும் எரியலை. ஸோ கஸ்டமர்கிட்ட கேட்டேன், லேம்ப் முன்னாடி தான் எரியலை, அதுக்கு முன்னாடியே ஓடிட்டு இருந்தது ஃப்ரிட்ஜு, பட் லேம்ப் வந்து ஃபியூஸ் போயிடுச்சுனாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பவர் வருதா என்னங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணோம். தெர்மோஸ்டாட் ஒர்க் ஆகுதா, பவர் வந்து பின்னாடி வருதா அப்படிங்கிறத செக் பண்ணோம். அதனால் கம்ப்ரஸரில் உள்ள டெர்மினல் பாக்ஸை ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணுறேன். ஸோ பவர் தான் ப்ராப்ளமா இல்லை உள்ள வேறு ஏதாவது ரிலே தெர்மோஸ்டாட் இந்த மாதிரி ப்ராப்ளமாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணுவோம். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த பிடிசி அண்ட் ஓஎல்பி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இந்த ரிலேஸை ரிமூவ் பண்ணிவிட்டு கேபிளில் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கணும், பவர் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகுதா அப்படிங்கிறத. நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது இதில். வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு பவர் கார்டில் ப்ராப்ளம் இருந்தாலும் வந்து பவர் வராது. ஸோ அதனால் அதை செக் பண்ணிவிட்டு அடுத்து தெர்மோஸ்டாட் பார்க்கணும். ஸோ தெர்மோஸ்டாட்லேருந்து அவுட்புட் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கம்ப்ரஸர் வைண்டிங் நல்லா இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து அதனால் பிடிசி அண்ட் ஓஎல்பி இப்போ ரிமூவ் பண்ணுறது பிடிசிங்க, ரெண்டையும் ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு கேபிளையும் பவர் ஆன் பண்ணி வோல்டேஜ் வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் வோல்டேஜ் வந்துச்சுன்னா நமக்கு வந்து தெர்மோஸ்டாட் நல்லா ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் மல்டிமீட்டரில் 2 ப்ரோப் இருக்கும், 2 ப்ரோபையும் சேர்த்து ஒவ்வொரு கேபிளில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்து பவர் ஆன் பண்ணி பார்க்குறப்ப இங்கேருந்து வர மெயின் ஃபேஸ் வந்து மேலே தெர்மோஸ்டாட்டு நம்ம அட்ஜஸ்டபிள் சுவிட்ச் இருக்கு இல்லையா, அந்த தெர்மோஸ்டாட்டுக்கு போயிட்டு ரிட்டன் ஆகுங்க இங்கே. ஸோ அதனால் வந்து இதில் 230 வோல்ட் வந்துச்சு அப்படின்னா தெர்மோஸ்டாட் வந்து ஃபங்க்ஷனிங் கரெக்டாக ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா 220 வோல்ட் வருது. ஸோ தெர்மோஸ்டாட்டுக்கு பவர் போயிட்டு பவர் அவுட் ஆகுது, கம்ப்ரஸர் வரைக்கும் வருது. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிலே செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ நான் பவர் ஆஃப் பண்ணிட்டு கேபிளை ரிமூவ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரிலே வந்து நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கம்ப்ரஸர் வைண்டிங்கை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ரஸர் வைண்டிங்கை செக் பண்ணிட்டுருக்கேன். 3 டெர்மினல்லையும் கண்டினியூட்டி மோடில் போட்டுக்கிட்டு ஓம்ஸ் வேல்யூ ஏதாவது காட்டுதான்னு பார்க்கணுங்க. பீப் சவுண்டு வரும் ஆர் ஓம் வேல்யூ காட்டணும் 3 டெர்மினலுக்கும். ஸோ இது வந்து பாட்டமில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும், 52 ஓம்ஸ் காட்டுது. அடுத்து ரைட் டு டாப் பார்த்தோன்னா இது வந்து ஸ்டார்டிங் ரன்னிங் காயிலுங்க, 25 ஓம்ஸ் காட்டுது. ஸோ பிகாஸ் பார்த்தீங்கன்னா இப்போது கம்ப்ரஸர் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அண்ட் பாடி இது ஷார்ட்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஏதாவது ஒரு டெர்மினலுக்கும் பாடிக்கும் டச் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ காமன் ஸ்டார்டிங் ரன்னிங் 3மே வந்து ஓம்ஸ் வேல்யூ காட்டுதுங்க. ஸோ அதனால் கம்ப்ரஸரோட வைண்டிங் நல்லா இருக்குது. பட் ஷார்ட் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 3 டெர்மினலில் ஏதாவது ஒன்றில் ஒரு ப்ரோப் வச்சுட்டு பாடியில் செக் பண்ணி பார்க்கணும், காப்பர் பைப்பில் எதையாவது. ஸோ இதில் ஓம்ஸ் வேல்யூ பீப் சவுண்ட் ஏதாவது கேட்டுச்சுன்னா பாடி ஷார்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தாச்சு, கம்ப்ரஸர்லேயே எந்த இஷ்யூவும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து இந்த ரிலே தான் செக் பண்ணணும். ஓஎல்பி அண்ட் பிடிசி ரெண்டையும் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ பிடிசியை ஃபிசிக்கலாக செக் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பிடிசியை ஷேக் பண்ணி பார்த்தீங்கன்னா சவுண்டு வருங்க. சவுண்டு வந்துச்சுன்னா பிடிசி வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உள்ளே வந்து பிடிசிங்கிற ஒரு காயின் இருக்குது. ஸோ பிடிசினா பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். இந்த காயின் வந்து டேமேஜ் ஆகிருந்துச்சு அப்படின்னா அந்த பிடிசி வந்து ஒர்க் ஆகாது. சம்டைம்ஸ் ஓவர்லோடு எடுத்து அது வோல்டேஜ் வந்து ரொம்ப ஹையாக வந்து லோவாக வந்து ஹீட் ஆச்சுன்னா அந்த காயின் வந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரிலே வந்து உள்ள காயின் போயிடுச்சு. அண்ட் ஓஎல்பி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஓஎல்பி செக் பண்ணி பார்த்தேன். ஓஎல்பியில் வந்து வேல்யூ காட்டுது, ஓஎல்பி நல்லா தான் இருக்குது. பட் இந்த ரிலே செட்டப் மாற்றுறப்ப பிடிசி மாற்றினோன்னா ஓஎல்பியும் கண்டிப்பாக மாற்றிடணும். ஸோ அதனால் நம்ம ஓஎல்பி அண்ட் பிடிசி செட்டு வந்து புதுசாக வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த பிடிசியில் பார்த்தீங்கன்னா 2 அவுட்புட் டெர்மினல் இருக்கும். 2 அவுட்புட் ஹோல்லையும் செக் பண்ணி பார்க்குறப்ப அதில் வந்து ஓம்ஸ் வேல்யூ காட்டணுங்க. ஸோ பழசில் வந்து நான் செக் பண்ணி காட்டினேன், அதில் வந்து சுத்தமாக ஓம்ஸ் வேல்யூ வரல, 0ல் இருக்குது. பட் புதுசில் இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ 2 சேம் மாடல் தான், வேர்ல்பூலோடது. இது புதுசுங்க, செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பழசு. ஸோ இதில் சவுண்ட் கேட்குது பார்த்தீங்களா, இது வந்து பிடிசி காயின் உள்ள காயின் வந்து ஒதுங்கிடுச்சு. அண்ட் புதுசில் வந்து இப்போ ஓம்ஸ் வேல்யூ போட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 100 ஓம்ஸ்க்குள்ளே வரணும், பட் ஓம்ஸ் வேல்யூ ஏதாவது காட்டணும், பீப் சவுண்ட் வரும். இதில் பார்த்திங்கன்னா 14 ஓம்ஸ் காட்டுதுங்க. ஸோ 1 to 100க்குள்ளே காட்டணும், 14 ஓம்ஸ் காட்டுது அப்படின்னா இந்த பிடிசி வந்து நல்லா இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இதை கம்ப்ரஸரில் செட் பண்ண போகிறோம், கேபிள்ஸை கனெக்ட் பண்ணிவிட்டு. ஸோ இது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் தான். இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி தான் செக் பண்ணோம். இப்போ வந்து நம்ம புது ஓஎல்பியும் புதுசாக தான் போட போகிறோம். ஸோ ஓல்டு ரிலே ஃபுல்லாக செட்டாக ரிமூவ் பண்ணிட்டு புது பிடிசி அண்ட் புது ஓஎல்பி கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கேபிள் வந்து ஓஎல்பிலையும் அண்ட் அனதர் கேபிள் வந்து பிடிசிலையும் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ மேலே கொடுக்கறது பார்த்திங்கன்னா ஃபேஸுங்க, அண்ட் கீழே பிடிசியில் கொடுக்கறது நியூட்ரல். இது எப்படி வேணால் கொடுக்கலாம். நியூட்ரல் வந்து மேலேயும் கொடுக்கலாம்,
பிடிசியில் வந்து ஃபேஸும் கொடுக்கலாம். பட் இந்த ஃப்ரிட்ஜில் அப்படி தான் இருந்தது, அதனால் அதே மாதிரி கொடுக்குறேன். மேலே இப்போ கனெக்ட் பண்ணுறது ஓஎல்பி, ஓவர்லோட் ப்ரொடக்டரு. கீழே இப்போ கனெக்ட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இது வந்து பிடிசிங்க, பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் ரிலே இது. ஸோ டெம்பரேச்சர் எப்போல்லாம் வந்து இந்த இடத்துல அதிகமாகுதோ அப்போ வந்து இதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அதிகமாகும். ஸோ அதுக்காக தான் இதை பிடிசின்னு சொல்கிறாங்க. இப்போ ரிலே செட்டை ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி வச்சுங்க. வயரிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவர் கார்ட்லேருந்து வர ஃபேஸ் நியூட்ரல் ரெட் அண்ட் பிளாக் வந்து இங்கே வந்துடுது, பிடிசிக்கு வந்துடுது. அண்ட் பிடிசிலேருந்து ஒரு லூப் எடுத்து உள்ளே கொண்டு போகிறாங்க. ஃப்ரிட்ஜோட பல்ப் எரியணும், அதுக்காக உள்ளே கொண்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் ஒயர் வந்து டேரெக்டாக மேலே போயிட்டு தெர்மோஸ்டாட்டுக்கு போயிட்டு தெர்மோஸ்டாட்லேருந்து அவுட் ஆகி இந்த ப்ளூ ஒயர் வழியாக ஓஎல்பிக்கு வருதுங்க. ஸோ இப்போ பவரை ஆன் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஹையர் ஆம்ஸ் எடுத்து அடுத்து ஆம்ஸ் குறையுது, கம்ப்ரஸர் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம அட்டன் பண்ண கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா பிடிசி ரிலே தான் ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்து பிடிசியை சேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜை ரன் பண்ண விட்டாச்சு. ஃப்ரிட்ஜ் நல்லாவே ரன் ஆகுது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆம்ஸும் பார்த்தீங்கன்னா 0.5 0.6 எடுக்குது, இது நார்மல் தான் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுக்கு. ஸோ கம்ப்ரஸர் சவுண்டும் கேட்கும்னு நினைக்கிறேன். இது வந்து R600A கேஸு. அண்ட் உள்ளே இருக்க பல்பும் லேம்பும் மாற்றியாச்சுங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே வந்து கேஸ் ஃப்ளோ சவுண்ட் கேட்கும், ஃப்ரீசர் நல்லா கூலிங்கும் ஆகுது, கேஸ் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ ஃப்ரிட்ஜ் நல்லாவே ஒர்க் ஆகுதுங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம ஆட்டோடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.